ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈஸ்வரி சமையல். நம்ம இல்லங்களை அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையல்ல என்ன பண்ண போறோம்னா, இயற்கையான முறையில ஹென்னா எப்படி ரெடி பண்றது அப்படின்னு தாங்க பார்க்க போறோங்க. இந்த ஹென்னா எப்படி ரெடி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம இளநரையாகட்டும் இல்லை நல்ல நரைமுடியாகட்டும் ரெண்டுக்குமே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, நம்ம கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாமல் நம்ம இயற்கையான முறையில் ஒரு ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இப்போ பார்க்க போகிறேங்க. இதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன், என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா, நான் ஒரு 10 செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட், கொஞ்சம் கற்பூரவள்ளி இலைகள், அது கூட அவரி இலை எனக்கு கொஞ்சம் கிடைச்சிதுங்க, நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அவரி இலை கிடைக்கல அப்படின்னா அவரி பவுட்ரு யூஸ் பண்ணுங்கள். ஒரு 2 கைப்பிடி அளவு மருதாணி இலை எடுத்திருக்கேங்க. கற்றாழை ஜெல் எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு முழு நீள கத்தாழை மடல் எடுத்து அதிலிருந்து ஜெல்லு எடுத்து வச்சுருக்கேங்க. டீத்தூள் இதில் ஒரு 5 ஸ்பூன் டீத்தூள் எடுத்துக்கலாங்க. இவ்வளவு தாங்க நம்மளுடைய இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாமே இப்போ அரைச்சி சாராக எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம எல்லா தலைகளையுமே அரைச்சி சாராக எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்குறோம். இந்த இரும்பு கடாயில் இந்த சாறு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. இது மருதாணி இலைச்சாறு, அவரி இலைச்சாறு, கற்பூரவள்ளி இலைச்சாறு, கற்றாழைச்சாறு, செம்பருத்தி பூ அப்படியே அரைச்சி வச்சுருக்கேங்க. இதை அப்படியே சேர்த்திக்கலாம். பீட்ரூட் சாறுங்க. இதோட நம்ம டீ டிகாஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதையும் சேர்த்திக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு அந்த இரும்பு கடாயை எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்க, இது நல்லா கலந்துடலாங்க. இது நல்லா கொதித்து ஒரு கெட்டியான ஒரு பதத்துக்கு வரட்டுங்க. நம்மளுடைய இயற்கையான சாறு எப்படி கலராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சாறுகள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் அடுப்பு மீடியம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கலர் எந்தளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளுடைய ஹேர் டை எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குதுன்னு பாருங்கள். இது ப்ரெஷ்ஷில் எடுத்து நம்ம அப்படியே அப்ளை பண்ணலாங்க. அந்தளவுக்கு நல்லா கெட்டியாகிடுச்சுங்க. இது இப்படியே ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாங்க. தலைமுடி நல்லா ஷாம்பு சீக்காயை போட்டு நல்லா எண்ணெய் இல்லாமல் நம்ம அலசிக்கணுங்க. அலசினதுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹேர் டை நம்ம அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் விட்டுடுங்க. விட்டுட்டு நம்ம சும்மா எதுவும் ஷாம்பெல்லாம் போடாமல் சும்மா நம்ம வாஷ் பண்ணிக்கணுங்க. முடி நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் வந்துடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது முடி கருப்பாயிடுங்க. வாரத்துக்கு ஒரு நாளுக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. இது பாருங்கள், 1 மந்த்துக்கும் கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு சாறு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.